Hi guys, welcome to PETFARM YouTube channel. குடும்ப உறுப்பினர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாலா. இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து பட்ஜீஸ் வந்து செட் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பேர் செட் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த பேரு எத்தனை தடவை ஹீல்டு எடுக்கணும், எத்தனை தடவை ஹீல்டு எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ரெஸ்ட்டு விடணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரு பேர் செட் பண்ணுறீங்க அப்படின்னா, நான் சொல்கிறது பட்ஜீஸ்க்கு நான் வந்து தொடர்ந்து 3 கிளட்சி நான் எடுக்கிறேன். சில பேர் எப்படி எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்களாம் எப்படி எடுக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் எப்படி எடுக்கிறேன்னு நான் சொல்லிடுறேன். தொடர்ந்து 3 கிளட்சி எடுப்பேன். அது எப்படிப்பட்ட ஷெட்யூல்டு நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு கிளட்சி நம்ம இப்போ எடுக்கிறோன்னு வைங்களேன், 2 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு கிளட்சி முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு மாதம் முட்டை போடுது அப்படின்னா, செகண்டு மாதம் சிக்கு வெளில வந்துடுவாங்க. 2 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த கிளட்சிக்கு ரெஸ்ட்டு விடுறாங்க நிறைய பேர். நான் விட மாட்டேன். ஏன் விட மாட்டேன்னு நான் தெளிவாக சொல்கிறேன். அந்த 2வது கிளட்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த 2வது கிளட்சி உங்களுக்கு முட்டை விட்டுரும், உடனே மேட் பண்ணிவிடுவாங்க. அந்த லாஸ்ட் சிக்கு வெளியில் வரத்துக்குள்ளே மேட் பண்ணிவிடுவாங்க. அது எல்லாருக்குமே உங்களுக்கே தெரியும். மேட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, 21 நாளில் முட்டை பெரிக்கும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ ஒரு முட்டையோட ஹேச்சிங் டேட் பார்த்தீங்கன்னா 21 டேஸு. அந்த 2வது கிளட்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த 2வது கிளட்சியோட ஹேச்சிங் டேட்டு 19 டே. நான் வந்து அதை கண்குளராக பார்த்துருக்குறேன். கரெக்டாக நான் மெயின்டைன் பண்ணுறதுனால 19 டேஸில் கண்டிப்பாக பெரிச்சிடும். நைட்டு 19 டேஸ் நைட்டு இல்லை 20ஆம் தேதி காலையில் உங்களுக்கு பெரிச்சிடும் கண்டிப்பாக. 21 நாள் போவே போகாது. எந்த முட்டைனா ஃபஸ்ட்டு 2 முட்டை 3 முட்டை வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த முட்டைலாம் சரியான இன்குபேஷனில் இருந்ததுன்னா கண்டிப்பாக 19லேருந்து 20ஆவது நாள்லாம் பெரிச்சிடுறாங்க. அது ஏன் பெரிக்கிறாங்க அப்படின்னா, அந்த ஃபஸ்ட்டு கிளர்ச்சியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முட்டை வந்து அடைப்படுத்திருக்கும் போது உங்களுக்கு அந்த பானி ஹீட்டாக இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் பார்த்தீங்கன்னா அந்த பேரண்ட் வந்து நல்ல ஒரு பேரண்ட்டாக இருப்பாங்க. அவங்க நல்லபடியாக உங்களுக்கு ஒரு ஹீல்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த கிளட்சிக்கு உடம்பு ஹீட்லேயே தான் இருப்பாங்க. அவங்க வந்து ஹீட்டை குறைக்கவே மாட்டாங்க. அதனால் செகண்ட் கிளட்சி உடனே போடுங்க, போடாமல் இருக்காதீங்க. நிறையா பேர் ஃபஸ்ட்டு கிளட்சி முடிஞ்சவொடனே ரெஸ்ட்டு விடுறாங்க நிறையா பேர். நான் விடுறதில்ல, தொடர்ந்து 3 கிளட்சி எடுப்பேன். அந்த செகண்ட் கிளட்சி முடிஞ்சிருதுங்களா, அதுலேயும் ரிசல்ட் நல்லாயிருக்கும். தேர்டு கிளட்சி எடுக்கிறோம் பார்த்தீங்களா, தேர்டு கிளட்சியும் அதே மாதிரி தான் 2 மாதத்துக்கு ஒன்ஸ் பண்ணுறோம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20ஆம் தேதி வரைக்கும் வருது டேட்டு. அந்த 20ஆம் தேதி வரைக்கும் வரும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரண்ட் வந்து வீக் ஆகாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஃபுட்டு கொடுக்கணும். அது ஒன்று பார்த்துக்கோங்க. ஸ்பெஷல் ஃபுட்டு கொடுத்து தேர்டு கிளட்சியில் பார்த்தீங்கன்னா ரேஷியோ வந்து நமக்கு ஒரு 5 சிக்கு எடுக்கிற பேரண்ட் பார்த்தீங்கன்னா 4 சிக்கு எடுப்பாங்க கண்டிப்பாக. அந்த 3வது கிளட்சி எதுக்கு நான் விடுறேன் அப்படின்னா, தொடர்ந்து 3 கிளட்சி எடுத்துகிட்டு லாஸ்ட்டு 3வது கிளட்சி வந்து நமக்கு ரேஷியோ ரிசல்ட் எப்படி இருக்குது. நான் அந்த 2 கிளட்சியில் 5 சிக்கு எடுத்தவங்க 3வது கிளட்சியில் உங்களுக்கு 4 சிக்கு எடுக்கிறாங்களா இல்லை 5க்கு மேலே எடுக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் 3வது கிளட்சி நான் விடுறேன். 3 கிளட்சி நான் விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 1.5 மாதம் நான் வந்து ரெஸ்ட்டு விட்டுருவேன் ஃபீமேலுக்கு. மேல் அதே கேஜிலே இருப்பாங்க. ஃபீமேலு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ளை பண்ணுற கேஜின்னு ஒன்று இருக்குது. அந்த கேஜில் நான் விட்டுருவேன். விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீமேல் எக்ஸ்ட்ரா என்கிட்ட ஃபீமேல் அடிஷ்னலாக நான் வச்சுருப்பேன். அந்த ஃபீமேலை மேலுக்கு அதே சேம் மேலுக்கு நான் போட்டு ஒரு ஹீல்டு எடுப்பேன். அதிலே உங்களுக்கு 2 மாதம் போயிடும். 1.5 மாதத்துக்குள்ளே நம்ம ரெஸ்ட்டு விட்ட மாரி இருக்கும் ஃபீமேலுக்கு. அடுத்த நமக்கு ஒரு கிளட்சி வந்த மாரி இருக்கும். மேலுக்கு ரெஸ்ட்டு தேவையில்லை. ரெஸ்ட்டு மீன்ஸ் அவங்களுக்கு கொஞ்சம் ஃபுட்டு வந்து நல்ல ஒரு ஊட்டச்சத்து ஃபுட்டாக கொடுக்கணும் கைஸ். அதுதான் மெயின். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு கிளட்சிக்கு அப்புறம் 2வது கிளட்சி ரெஸ்ட்டு விடாதீங்க. நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், 19ஆவது நாள் 20ஆம் தேதி காலையிலக்குள்ளே பிரிச்சிடும். உங்களுக்கு ஒரு நாள் உங்களுக்கு அதில் குறைஞ்சிரும். அது குறையிறது எதனாலலாம் அவங்க உடம்பு வந்து ஹீட்லேயே இருப்பாங்க, அதனால தான் குறையிறாங்க. 3வது கிளட்சி நான் ரிசல்ட்டுக்காகவும் பார்ப்பேன். தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு கிளட்சி சீக்கிரமாக முட்டை போயிட்டே இருப்பாங்க. அவங்க மேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க மேலு. அதில் மேலே பிரித்து போட்டுருணும். அந்த உங்களுக்கு 2 கிளட்சி போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க மேலே பிரித்து போட்டு ஃபீமேலு அந்த 2வது கிளட்சிக்கு சிக்கு ஊட்டுற மாரி இருந்தால் போதும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. 3வது கிளட்சி எனக்கு தேவையில்லை, 2 கிளட்சி எனக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க 2 கிளட்சியோடய நிறுத்திக்கோங்க. ஆனால் நான் வந்து 3 கிளட்சி கம்பல்சரி எடுத்ததுக்கு அப்புறம் தான் ரெஸ்ட்டே விடுவேன். தென் அடுத்தது ஒன்று, ஃபின்ச்சஸுக்கு நிறையா பேர் ரெஸ்ட்டு டைம் எப்படின்லாம் கேட்குறாங்க. அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இதுதான் பட்ஜீஸோட ரிசல்ட்டு. பட்ஜீஸுக்கு இப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்டிங் டைமிங் கரெக்டாக இருக்கணும், ரிசல்ட்டும் கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு சிக்கு ரேஷியோவும் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் இதேமாரியே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும், சிக்கோட ரேஷியோ அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும் கைஸ். ஓகே கைஸ், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம PETFARM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.